இட்ஸ் மண்டே மார்னிங். தென்கிழக்கு பருவமழை காரணமாக வந்து எங்கள் மாவட்டத்தில் வந்து லீவ் விட்டுருந்தாங்க. ஸோ ஸ்லோவாக தான் வந்து ஒர்க்கெல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு 8 மணிக்கு போல் தான் வந்து கிரைண்டர்லேயே வந்து மாவு போட்டேன். அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரத்தசாலி அரிசியில் தான் வந்து கஞ்சி பண்ண போகிறேன். அதனால் அதையும் மாவு ஊற வைக்கும் போதே வந்து அந்த ரத்தசாலி அரிசியுமே வந்து ஊற வச்சுருந்தேன். இது கூட பருப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி, உப்பு இதெல்லாமே ஆட் பண்ணி ஒரு 25 நிமிஷம் போல் குக்கரில் வேக வைக்கணும். அதுக்கப்புறமா அது கூட தேங்காய் பால் ஆட் பண்ணணும். அவ்வளவுதான். நாங்கள் மார்னிங்கில் வந்து காஃபி, டீ எதுவும் எடுத்துக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலாக இது மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ட்ரிங்க் வந்து ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கிறது. சம்டைம்ஸ் கரண்ட் போயிடும் அப்படிங்கிறதுனால முட்டைக்குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு கையோட முட்டைக்குழம்பையுமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ தட் நம்ம சாதம் மட்டும் அப்புறமா ஏற்றினா போதும். கிட்டத்தட்ட ஒரு நாளாகவே வந்து தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால பால்காரர் வந்து வரல. ஸோ தட் பால் பாக்கெட் தான் வாங்கிட்டோம். நேற்று செஞ்சு ஃபிஷ் ரோஸ்ட்டோட பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூப்பராக முடிஞ்சிருச்சு. இந்த மினி விளாக் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி